guys, welcome to House Channel Information with Entertainment. இன்னைக்கு நான் பார்க்க போறது பல மர்மங்கள் நிறைஞ்ச அமேசான் காடுகள்ல இருக்கிற 10 ஆபத்தான மிருகங்களை பத்தி தான். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நான் பார்க்க போறது ஜாகுவார். இந்த ஜாகுவார் அமேசானோட மெயின் பிரெடேட்டர் அப்படின்னே சொல்லலாம். சிங்கம் அப்புறம் புலிக்கு அப்புறமா பூனை குடும்பத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அனிமல்னா அது இந்த ஜாகுவார் தான். இந்த ஜாகுவார்ஸ் பேசிக்கா டீப் ஃபாரஸ்ட்ல தான் அதுங்க வாழ்றத ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணும் அண்ட் ஆல்சோ ரொம்பவே ஃபாஸ்டா ஓடக்கூடிய பிரெடேட்டர்ஸும் கூட. மோஸ்ட்லி தண்ணி இருக்க பகுதிகளுக்கு பக்கத்துல தான் இந்த ஜாகுவார்ஸ் அதிகமா வாழும். அண்ட் இந்த ஜாகுவாரோட அல்ட்ரா ஸ்ட்ராங் ஜாஸ் அண்ட் பற்களை வச்சு இதுங்களால ஒரு கிராக்கடைலோட மண்டவோட அண்ட் ஈவன் ஒரு ஆமையோட ஷெல்ல கூட இதால கடிச்சு துப்பிட முடியும். அண்ட் இதுங்க ரொம்ப ஆபத்தா இருக்கக்கூடிய பெரிய பெரிய வைல்ட் அனிமல்ஸை ரொம்ப ஈஸியா வேட்டையாடக்கூடியது. பெரிய கிராக்கடைல்ஸ் அண்ட் ஈவன் பாய்சனஸ் ஸ்னேக்ஸை கூட இதுங்க விட்டு வைக்காது, அடிச்சு ஒட்டு மொத்தமா காலி பண்ணிடும். அப்ப மனுஷங்க இதுகிட்ட மாட்டினாங்கன்னா அவங்க நிலைமை என்னன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அடுத்தது ரெட் பெல்லிட் பிரானா. அதோட பேருக்கு ஏற்ற மாதிரி அதோடைய பெல்லி பகுதி ரெட் கலர்ல இருக்கும். அதோடைய டாப் பாடி கிரே கலர் அண்ட் சில்வர் கலர் ஸ்கேல்ஸோட இருக்கும். அமேசான் ரிவர்ல அதிகமாக காணப்படுற இதுங்க எப்பவுமே குரூப்ஸ்ல தான் இருக்கும். மினிமம் ஒரு குரூப்ல 20 பிரானா அண்ட் அதுக்கும் மேல இருக்கும். ஆவரேஜா இதுங்களுடைய லென்த் அப்படிங்கிறது 30.5 சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கும் அண்ட் வெயிட் ஆவரேஜா 4 பவுண்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். இதுங்க அந்த கடல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன மீன்கள், நண்டு, அப்புறம் குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாத்தையுமே சாப்பிட்டு வளரக்கூடியது. பட் பெரிய பெரிய அனிமல்ஸை கூட இதுங்க கூட்டமா வர்றதுனால ஒட்டு மொத்தமா கடிச்சு துப்பிடக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டது. பேசிக்காக இந்த பிரான்ஹாஸ் ஒரு விக்டிமை அட்டாக் பண்ணுது அப்படின்னா அதுங்க பேசிக்காக அவங்கள கொன்னுட்டு அதுங்களை சாப்பிடாது, உயிரோடு இருக்கும்பொழுதே கடிச்சு மெல்ல ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால டெத் அப்படிங்கிறது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ் தான் பிரானாஸோட அட்டாக்ல. ஸோ பேசிக்காக ஹியூமன் பீங்ஸ் இதுங்க கிட்ட மாட்டினாங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் பிரானா இருக்கு அப்படின்னா அதோடைய அட்டாக்லேயே நம்மளுடைய கை விரல்கள், கால் விரல்கள் இந்த மாதிரி பார்ட்ஸை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு குரூப் ஆஃப் பிரானாஸ் கிட்ட மாட்டினா மரணம் நிச்சயம். அடுத்தது எலக்ட்ரிக் ஈல். இதுங்களுடைய பேருக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பாடியில் கரண்ட் அப்படிங்கிறது பாஸ் ஆகும். மேக்ஸிமமாக 8 ஃபீட் அளவுக்கு வளரக்கூடிய இது குரூப்பாக தான் ட்ராவல் பண்ணும் அண்ட் இருட்டில் தான் இதுங்க ரொம்ப ஆக்டிவாக அட்டாக் பண்ணக்கூடியது. இதுங்களுடைய பாடியில் 860 வோல்ட்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியை இதுங்க அட்டாக் பண்ணும்பொழுது விக்டிம் உடம்புல செலுத்தும். ஈவன் இதனால ஹியூமன்ஸ் இறந்து போகக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அட்டாக் ஆன விக்டிம் இம்மீடியட்லாம் காற்றுல தூக்கி வீசி அடிக்கப்படுவாங்க அண்ட் சம்டைம்ஸ் இதோடைய அட்டாக்னால நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸுமே பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேசிக்காக இந்த மீன்கள் தானா போய் யாரையும் அட்டாக் பண்ணாது அன்லெஸ் அண்ட் அன்டில் ஃபுட்டுக்காகவோ இல்லை அதுங்களுடைய ப்ரொடெக்ஷனுக்காகவோ மட்டும்தான் இதுங்க அட்டாக் பண்ணும். ஸோ ஃபார் எந்த பெரிய ஹியூமன் டெத்ஸுமே இந்த எலக்ட்ரிக் ஈல்னால ரெக்கார்ட் செய்யப்படலை. பட் ஆக்சுவலி இதுங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அடுத்தது புஷ்மாஸ்டர் ஸ்னேக். இது வரைக்கும் ஓவராலாக உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்க விஷம் வாய்ந்த பாம்புகளில் அதிகம் விஷம் வாய்ந்தது இந்த புஷ்மாஸ்டர் ஸ்னேக் தான். அமேசான் ரிவர் பேசனோட நார்த் பகுதியில் தான் இந்த பாம்புகள் அதிகமாக காணப்படுது. ஆவரேஜாக 10 ஃபீட் வரைக்கும் லென்த்தில் இதுங்க வளரக்கூடியது. இதுங்க மோஸ்ட்லி ஹியூமன்ஸோட கான்டாக்ட்ல இல்லைனாலும் இதனுடைய விஷம் ரொம்பவே கொடியது. இதனுடைய விஷத்துல நியூரோடாக்சின் அப்படிங்கிற சப்ஸ்டன்ஸ் இருக்கு அண்ட் இதனால ஹியூமன்ஸ் இது கடிச்சதுன்னா அவங்களுடைய பிளட்டை கிளாட் பண்ணிடும் அண்ட் ஆல்சோ அவங்களுடைய பிளட் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி அதிகமான ரத்தப்போக்கையும் உருவாக்கிடும். ஈவன் அதோடைய பாய்சன் நம்மளுடைய நரம்புகள் வழியா டிராவல் ஆகுறது மூலமா நம்ம பாடியே பேரலைஸ் ஆகி ஈவன் நம்மளால பிரீத் பண்ண முடியாம கடைசியில் சஃபகேட் ஆகி நம்ம இறந்தே போற சூழ்நிலை கூட உருவாகலாம். இம்மீடியட்டா ட்ரீட்மெண்ட் எடுக்கலனா மரணம் நிச்சயம். அடுத்தது அமேசானியன் ஜெயண்ட் சென்டிபீட். ஓவராலாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சென்டிபீட் வெரைட்டிஸ்லேயே இதுதான் லார்ஜஸ்ட் சென்டிபீட் அண்ட் இதோடைய மேக்ஸிமம் லென்த் 30 சென்டிமீட்டர்ஸ். ஸோ இந்த ஜெயண்ட் சென்டிபீட் ஒரு மிகப்பெரிய பிரெடேட்டர். இது மற்ற சின்ன சின்ன அனிமல்ஸை கொண்டு சாப்பிடக்கூடியது. லைக் சின்ன சின்ன டரண்டுலாஸ் மாதிரியான பூச்சிகள் மட்டும் இல்லாமல் வவ்வால், பறவைகள், எலிகள் இதெல்லாத்தையும் கூட அதை அட்டாக் பண்ணி சாப்பிட்ருமா. இதுக்கு அதுங்களுக்கு உதவியாக இருக்கிறது அதுங்களுடைய விஷங்கள் தான். இமீடியட்டாக அந்த பிரெடேட்டரை அட்டாக் பண்ணி அதோடைய விஷத்தை செலுத்தி அந்த உயிரினத்தை கொன்று அதை தான் உணவாக சாப்பிடுது அண்ட் இதோடைய விஷம் மனிதர்களுக்குமே ரொம்ப டேஞ்சரானது தான். 2014 வருஷம் ஒரு 4 வயசு பையனை இந்த சென்டிபீட் கடிச்சதுனால அந்த பையன் இறந்தே போயிட்டான். ஸோ இந்த சென்டிபீட் உண்மையிலேயே மனிதர்களுக்கும் ரொம்ப ஆபத்தானது தான். பொதுவாகவே இந்த காட்டு பகுதிகளில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு அக்ரெசிவ் நேச்சர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதுக்கு காரணம் உணவு, அப்புறம் தன்னை பாதுகாத்துக்கிற ரீசன்ஸ்க்காக இந்த அனிமல்ஸ் எல்லாம் வேட்டையாட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதனாலேயே இயற்கையாகவே இந்த அனிமல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி அக்ரெசிவாக தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த அமேசான் கிரியேச்சர்ஸே அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கிரியேச்சர்ஸே இவ்வளோ பயங்கரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதை விடவும் டேஞ்சரஸான கிரியேச்சர்ஸ் எல்லாம் அமேசான் காடுகளுக்குள்ளே இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்ட் 2 வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ ஸ்டே டியூன்ட்.